எடுத்துகிட்டு வாங்க. ஓகே ஓகே. வேறு என்ன 1,00,000 ரூபாய்க்கு என்ன வண்டி வாங்கலாம் அது சஜஸ்ட் பண்ணுங்கள். பைக்கில் இது நல்ல மைலேஜ், இல்லை மைலேஜ் நல்லா வரணும். இப்போ 1 லேக் இல்லை 1 லேக் ஒரு வண்டி 1 லேக் நாங்கள் ஆடுறோம் அந்த மாதிரினாலும் சரி, லோக்கலில் ஓட்டுறோம் ஒரு சாக்ஸ் போட்டுனாலும் சரி, எப்படி எடுத்தாலும் அந்த வண்டி காமனாக இருக்கும். மெக்கானிக்கல் தான் படித்தேன். இது மெக்கானிக்கல் தான் படித்தேன்.
கரெக்டு. கார்பெட்டில் மண்ணாக ஃபுல்லாக அடைச்சிக்கோங்கள, அடைச்சிக்கோ மைலேஜ் லெவலுக்கு மேலே நிற்காது. அந்த ஓவர் ஃபுல்லிங்ட்டு ஒரு வருதுங்க. ஆமாம். அந்த லெவலுக்கு மேலே நிற்காது. பண்ணி ஆஃப் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணால் ஆஃப் ஆகிடும். ஆக்சிலேட்டர் கொடுத்தா அடிக்கும். ஓகே. சவுண்ட் பிளேட்டே இது பண்ணல, ஏற்றாங்க. நம்மளுக்கு செட் ஆகல. ஓகே ஓகே. எல்லாமே ஷூ க்ளீன் பண்ணுறீங்களா? பேடு என்ன ப்ரோ பண்ணுறீங்க? இது பேர் என்னது? கிறிஸ்டனா?
வருஷம் செக் பண்ணி ஸோ அப்படின்னு ஒருத்தர் வீடியோ போடுவார், பார்த்துருக்கீங்களா? பைக்கு நமக்கு சரி தெரியும் ப்ரோ. சொல்லுங்கள். அவர் உங்கள் ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. அவர் வந்து பயங்கரமாக வயசில் தான் இருக்காரு. அவருக்கும் வந்து உங்கள் வயசு தான், உங்கள் வயசு தான். மூஞ்ச பார்த்தா வயசான மாதிரி இருக்கும். அது முடி இருக்கு, அதனால வயசான மாதிரி இருக்கு. உங்கள் வயசு தான். அதான் இப்போ தமிழ் வெளியே போனால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நடனம் அப்படின்ட்டு தூக்கிட்டாங்க, கல்யாணம் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து வேறு இன்னொரு கம்பெனியில் வந்து சென்ட்டான், ஃபாரின் கம்பெனி. அது சுத்தமாக இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத கம்பெனி. அது வந்து என்னென்னா இங்கிலாண்டில் வண்டிக்கு வந்து லைசன்ஸ் கொடுக்குறது. இங்கே எப்படி நம்ம ஊரில் வந்து ஆர்டிஓ வேலை பேக் எண்டு வந்து இந்தியாவில் வச்சுருக்கான். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம லைசன்ஸ் வாங்கினோன்னா வந்து இப்போ நம்மளுக்கு மட்டும் தான் லைசன்ஸ் வாங்குவோம், ரைட்டுங்களா? அங்கே வந்து வண்டிக்கு லைசன்ஸ் வாங்குவோம், லைசன்ஸ் பிளேட்டுன்னு வாங்க. ஆமாம், லைசன்ஸ் பிளேட்டு. ஸோ வண்டி எப்படி இருக்குது, வண்டி வந்து ஒரு 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு வந்து ஒரு தடவை கரெக்டாக இருக்குது, கிலோமீட்டர் கரெக்டாக ஓட்டு கரெக்டாக சர்வீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மட்டும் தான். ஆனால் ஸ்டாப்பஸ் கரெக்டாக தெரியாது. அது என்ன விஷயம் ஸ்டாப்லக்குன்னு கேட்டால் எடுத்து கொடுத்துருவான். இப்போ ஆனால் அது உள்ளேயே போட்டிருக்கோம். இது பண்ணுற வேலை தான் அதுவும் பண்ணுது. இல்லை, ஸ்பார்க் ப்ளக்லேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது கோல்டு வாமனு. ஸோ அந்த சி ஸோ டபிள்யூ அந்த மாதிரி மென்ஷன் ஆகிருக்கும் இல்லைங்களே. அது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் ஸ்டாப்பஸ் கடைக்காரனுக்கே தெரியாது நிறைய. இதெல்லாம் நாங்கள் வந்து அனுபவத்தில் கற்றுக்கிட்டு அதான் சொல்கிறேன். ஆனால் 2 பார்ட்ஸ்லுக்குமே கைட்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன சேஞ்ச் இருக்கும் நம்ம தான் சூஸ் பண்ணணும், இது தெரிஞ்சிருக்கா அது தெரிஞ்சிருக்கான்ட்டு. எது லெவலில் இருக்கோ அது தூக்கி இந்த பக்கம் போட்டணும், அதை தூக்கி அந்த பக்கம் போட்டணும். ஸோ ரெண்டோட வேலையும் ஒன்று தான். ஹீட்டர் டைமில் இதே எடுக்கும், கூலிங் ஆகிட்டாங்க அதை எடுக்கும். ஸோ அதுதான் வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒரு நார்மலாக ஒரு இது எம்எம் ஸ்கேல்லாம் தெரியல, நார்மலாக பார்த்தா ஒரு ஆசாப்பில் போயிட்டு வர இதுதான் இருக்குது. ரொம்ப நெருங்கியும் இருக்கக்கூடாது, ரொம்ப தொலைவாகவும் இருக்கக்கூடாது. பார்க் ஆகாது. நெருப்பு வந்தால் தான் உள்ள பெட்ரோலுக்கு வேலை. ஆமாம், அந்த மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது. பம்பு இல்லைனா கூட வண்டி ஸ்டார்ட் ஆகாது. கரண்ட்டு சரியான கரண்ட்டு பார்க்கு கிடைக்காது. இது ஒரு ஜன்னல் சர்வீஸ்.
பாருங்க கம்ப்ரஸரே இருக்காது. இல்லை ஃப்ரீயாக ஓடுது. ஏன்னா இப்போ ஓப்பனில் விட்டிங்களா? கம்ப்ரஸரே பார்க்க மட்டும் சரி பண்ணிங்க. இந்த கலர் இருக்குல்ல உள்ளே வருதுல்ல இந்த ஒரு மாதிரியா பர்பிள் கலர் இருக்குல்ல, ஃபாஸ்ட் நார்மலாக நம்ம அவசியம் ஒயிட் கலரில் தான் இருக்கும். இன்ஜின் ஓட தான் அது வந்து காமிச்சு கொடுக்கும் பிளாக் அடிக்குதா பிளாக் ஸ்மோக் அடிக்குது. இது பார்த்தீங்களா கரெக்டாக? ஓ நிற்குதா? இது உள்ளே நிற்கும் பாருங்க. ஓ இந்த கேப்பில் நிற்குது. கேப்பில் நிற்குதுல்ல. ஓகே ஓகே. பெட்ரோல் நார்மல் பெட்ரோலோட தண்ணியை ஒரு நார்மலாக பற்றிக்கிட்டு தான். ஆமாம். உள்ள டேரக்டாக பண்ணி போட்டு ஆச்சுன்னா கிடையாது. சாஃப்ட் பிளக்கில் லென்த்து ஷார்ட்டு 2 டைப் இருக்குது. ரெண்டுமே எது போட்டாலும் எடுக்கும். என்ன ஆகும் தெரியுமா, த்ரெட்டு மாறும். இல்லைனா சப்போஸ் செட் ஆயிடுச்சுன்னா கூட என்ன ஆகும்னா சரியான கம்ப்ரஸர் கிடைக்காது. ஓகே, கரெக்டான ஃபயரிங் ஆகாது. கிறிஸ்டன் இவ்வளோ தான் இது வரைக்கும் தான் வந்துட்டு போகுதுன்னா இது வரைக்கும் தான் வந்துட்டு போனோம். ஸ்டார்ட் ஆஃப் போட்டோன்னா என்ன ஆகும், இது வரைக்கும் ஃபஸ்ட்டு வண்டி ஸ்டார்ட் ஆகுது தான். எனக்கு அந்த இன்ஜின் மேட்ரு எனக்கு புரியும். அது பற்றி உள்ள ஒரு ரிங்ஸ்லாம் கரெக்டான ஒரு ஸ்டேஜில் இருக்கும். கரெக்டாக அந்த டைமில் அது கரெக்டான ஃபைனிங்னால ஜாம் ஆகி நின்று ஸ்டார்ட் ஆகும். ஷார்ட்டாக போட்டால் லாங்காக. ஆனால் இதுக்கு வந்து இப்போ போட்டிருக்குது லாங்கு. இது வந்து அதான் இது லாங். ஆனால் 2 விதம் இருக்குது. எதுக்கு ஷார்ட்டு போடுவாங்க? ஸ்கூட்டர் டைமில் ஷார்ட் ஐடிக்கே ஸ்டார்ட் வரும். ஸோ ஒரு 100 மட்டும் இந்த ஷேக் மட்டும் செக் பண்ணிடணும். ஷேக் இருக்குல்ல, ஆமாம் ஷேக் இருக்குன்னா அப்போ நம்ம கரெக்டாக டைப் பண்ணல ராங் த்ரெட் ஏற்றிடும். ஷேக் இருக்கா போகணும்? இல்லை ராங் த்ரெட் ஏற்றிடும். அதே மாதிரி கரெக்டான த்ரெட்டு ஏற்றியும் வந்து ஷேக் ஆகுது அப்படின்னா உள்ள இந்த போருக்கு வர த்ரெட்டு போயிட்டுருக்கு. ராங் த்ரெட் ஏற்றிட்டு இருக்கும். அது மாதிரி தெரியும். நம்ம ராங் த்ரெட்டு ஏற்றிட்டு கூட வண்டி ஸ்டார்ட் ஆக ஓடும். ரிட்டர்ன் கைட்ட சொல்ல பார்த்தா வண்டி பட்டறைக்கு தான் திரும்பணும். ஃபஸ்ட்டு நிற்கல. பவர் பேங்க் மாதிரி தான் இருக்கும். ஆனால் பவர் பேங்கோட கெப்பாசிட்டி அதிகம். ஓகே, கிட்டத்தட்ட 6 மணி நேரம் சார்ஜ் பண்ணது. ஆமாம் இது நான் ஓகே. இது அருணை சுந்தர் ஒரு சேனல் தெரியுமா? அருணை சுந்தர்னு ஒருத்தர். அது பார்த்துல ப்ரோ நீங்கள் சொன்னீங்கல்ல, அவர் தெரியும் நம்மளுக்கு. நான் அவர் இது பேசுனது கூட அந்த ஆடியோ கட் பண்ணாமல் போடலாம் போல. எல்லாமே எதுவுமே பண்ண முடியாது. நம்ம பசங்க ஜாவா ஷோரூமா? பெட்ரோல் போட்டு இதாகிடுமே. பெட்ரோல் தான் காமனான ஒரு மைலேஜ். சரி 40னா ஓகே. 40னா சரி. ஆரியோட பெஸ்ட்டு. ஆமாம் ஆரியோட பெஸ்ட்டு, அது நல்லா தெரியும். ஆரி வந்து அது 30,000 ரூபாய். 30 நம்ம தோன்றிருக்கு. ஏதோ 500 ரூபாய் பவர் பேங்க் மாதிரி இருக்குது.